எது மேல? கொச்சு மேல. Welcome to our channel. We are two states. Yes. இதுதான் என்னோட அந்த மொட்டை லுக்கு. இதனால தான் நான் ரீல்ஸில் பார்த்தவங்களுக்கு தெரியும். நான் கேப் போட்டே தான் வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ தான் கேப்பை கழட்டிட்டு இப்போ வீடியோ பண்ணுறேன். சரி கதையெல்லாம் அப்புறம். மணி என்ன ஆகுது? மணி 8 o'clock ஆகுது. ஸோ நைட் 8 o'clock நாங்கள் எங்கே கிளம்பி போகிறோம்? இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது உங்களுக்காக. டெல்லியிலேருந்து ஒரு பார்சல் வருது. அதை பிக்கப் பண்ண தான் நாங்கள் 2 பார்சல் வருது எங்களுக்கு. ஸோ அதை நாங்கள் போய் கோயம்புத்தூர் பிக்கப் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இப்போ சீக்கிரமாக ரெடியாகி கிளம்பிட்டு இருக்கோம். அது என்ன பார்சல், அந்த பார்சல் எப்படி இருக்கும், அது எல்லாமே உங்களுக்கு vlogல போக போக தெரியும். கோயம்புத்தூர் போயிட்டு அவங்கள ஐயோ அவங்களன்னு சொல்லிட்டேனே. சரி, உங்களுக்கு எப்படியும் தெரிஞ்சிருக்கோம். பார்சல்ல தான் அவங்கள வந்து மரியாதை கொடுத்து பேசுறோம். அவங்கள மீட் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறோம். ஸோ நாங்கள் ஃபைனலி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். அண்ட் பார்சலை பிக் பண்ணேன். டெல்லியிலேருந்து என்னோட தம்பியும் என் சின்ன அண்ணியும் வராங்க. சின்ன அண்ணின்னு சொன்னால் அவங்களுக்கு ஆக்வர்டாக இருக்கும். எங்களுக்கு எப்போவுமே பிரதர்ஸோட ஒய்ஃபை அண்ணின்னு தான் கூப்பிடுவாங்க. சின்னவனாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரியவனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆல்வேஸ் அண்ணி தான். ஸோ அவங்க 2 பேரும் தே ஆர் அபவுட் டு ரீச். அண்ட் எத்தனை மணிக்கு பேபி ட்ரெயின்? ஸோ 1 hour லேட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் தேர் அபவுட் டு ரீச். எனக்கு தான் கால் வந்துட்டுருக்கு. தம்பி பார்த்தீங்களா? பார்த்துட்டேன் தம்பியை. என் தம்பியை சின்ன அண்ணி வந்துட்டு இருக்காங்க. டவுசர் பாண்டி வந்துட்டு இருக்கா. அதோ பேக போய் வாங்கிட்டு வா. அதெல்லாம் எதுக்கு, அவனே எடுத்துட்டு வருவான். தம்பிக்கு இவ்வளோ மரியாதைலாம் எந்த அக்காவும் கொடுக்காது. வெல்கம் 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 டு தமிழ்நாடு. சாரி, ஒத்த கையில தூக்கிட்டு வர்றான் பாவம். தம்பி எப்படி இருந்துச்சு ட்ரெயின் ஜேர்னி எல்லாம்? நல்லா காலெல்லாம் விளரா. ஏடா ட்ரெயின் ஜேர்னி எப்படி இருந்துச்சு? நாக்திக்கு இல்லை. Tadaan! So this is the next morning. நேற்று நைட்டு நான் என் தம்பி அண்ணியை பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். சாரி, நாங்கள் தம்பி சே ஹாய் டு த vlog. அதுதான் என் தம்பி, என் சின்ன தம்பி. தம்பி ஹனிமூனுக்காக வந்திருக்காங்க. யா, ஆக்சுவலி அவன் ஹனிமூனுக்காக வந்திருக்கான். தட்ஸ் his wife கோமல். சே ஹாய் கோமல். she is really sweet. அவன் நார்த் இந்தியன், பட் அவளுக்கு தமிழ் தெரியாது. சீட் பெல்ட் போடுவாங்க. ஓ, சீன் போடுவான் அவன். நான் vlog இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோன்னா, இன்றைக்கி நாங்கள் ஒரு பெரிய ஃபால்ஸுக்கு போக போகிறோம். அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போகிறோம். ஸோ நாங்கள் வால்பாறை, அதிரப்பள்ளி அப்படி போயிட்டு இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம் vlog-ஐ. சி மை பிரதர் இஸ் ஸோ ஸ்வீட், எனக்காக சீட் பெல்ட் போடுறான். அதனால தான் அக்கா தம்பிக்கு எப்போவுமே ஒரு கனெக்ஷன் இருக்கும். மான்சூன் வந்து லைட்டா இங்க சீக்கிரமா ஸ்டார்ட் ஆயிருக்கு. யா, இன்னைக்கு செமையா இருக்கு கிளைமேட். ஃபுல்லா வந்து மழை வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். பாப்பா எப்படி இருக்குன்னு. யா, லெட்ஸ் மீட் யூ இன் வால்பாறை. எஸ். ஒவ்வொரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை நாங்கள் பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். உங்கள் ரிப்போர்ட்டர் மோனிகா சர்மா உங்களுக்கு எல்லா நியூஸும் டைம் டு டைம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு அருமையான ஒரு ஸ்பாட்டில் நிறுத்தியிருக்கோம். இதுதான் அந்த ஸ்பாட்டு. மோனி வந்து இப்போது தலையை விரிச்சு போட்டு பேன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கொஞ்சம் அரைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மொட்டை மண்டைக்கு என்ன தெரியும் பேனை பற்றி? மண்டையில் முடியே இல்லை, பேன் எங்கேருந்து வரப்போகுது? சரி, வாய மூடு. சரி, ஆக்சுவலாக இது வந்து சோலையர் டேம். இப்படி போயிட்டு அங்கே தான் அந்த டேம் இருக்குது. அங்கே தான் நம்ம போக போகிறோம். அங்கே டேம் எங்களுக்கு தெரியுது, ஆனால் உங்களுக்கு தெரியாது. அங்கே கேமராவில் நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு டேம் தெரியும். பேச விட மாட்டேன். அங்கே போகல ஆக்சுவலாக அப்படியே இது வழியாக நம்ம அப்படியே அதிரப்பள்ளி போகிறோம். அது வழியா. எஸ். இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்கு. இந்த நம்ம கேமரா என்ன பண்ணுறீங்க? ஏதோ ஒரு போஸ்ட் கொடுங்க. சும்மா இல்லை அப்படியே. போதும், ஓகே, சூப்பர். என் தம்பி வந்து அவன் பொண்டாட்டியை முதுகுல கூட்டுட்டு உப்பு மூட்டை தூக்கிட்டு போனான். என் புருஷனால அங்க வா. அவர் ஃபீலிங் மாம்ஸ் தூக்கிட்டு சொல்றேன். ஒரு படத்துல அம்மா அப்பா எஸ் எஸ் குண்டா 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 தம்பி குண்டா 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 ப்ளீஸ். சாரி சார். போடுறதால புதுசா இருக்கான். அந்த அங்கே பார்த்தாலும் ஒரு டேம், அந்த டேமுக்கு அந்த ஒரு பிரிட்ஜ் இருக்குது, தண்ணி இறங்கி போகிற இடத்துல அங்கே நின்றுட்டு இருக்கும். யோ இவ்வளோ பக்கத்தில் பார்த்தது. இவங்கெல்லாம் டேமே பார்த்ததில்ல. நான் டேமே பார்த்ததில்ல. யா
நார்த் இந்தியன்ஸ் டேமே பார்த்துருக்க மாட்டாங்க. வாவ். வாவ். என்ன லைட் இது? ஸோ நாங்கள் ஃபைனலி கேரளா என்ட்ரு ஆகிட்டு ஒரு 2 முறை வாந்தி எடுத்து ஒரு 3 முறை தலை சுற்றி ஒரு 10 முறை தலைவலி வந்து ஜண்டு பாம்பு போட்டு சாப்பிட்டு ஒரு வழியாக அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு என்ட்ரு ஆகிட்டோம். அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே இப்போயே சவுண்டு பயங்கரமாக கேட்டுட்டு இருக்கு. கீழே போக முடியுமான்னு தெரியல. புல்டோசர் ஓடுற மாதிரி பக்கத்தில் புல்டோசர் போனால் எப்படி இருக்கும், மோனி நடந்து போனால் எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. போய் பார்ப்போம் எப்படி இருக்கு. போயிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஃபைனலாக வந்துட்டோம் அந்த இடத்துக்கு. எனக்கு கவரே பண்ண மாட்டான் பாருங்க. இது எதை தூக்கிட்டு ஓடி வருது போறங்க வேற இங்கே அதிகமாக இருக்கு. ஆமாம். சரி நாங்கள் கீழே போய் பார்க்க போகிறோம். ஃபைனலி அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ அது அங்கே தான் பாகுபலி இருக்காங்க. அங்கே நாங்கள் கீழே போவோம் இப்போ. பின்னாடி ரிவர் இருக்கு பார்த்தா. இங்கிருந்து போக மனசு இருக்கா? மனசு இல்லை. ஸோ எப்படி இருக்கு பிளேஸ்? Really gorgeous. Fabulous. I don't have words. அந்த அளவுக்கு அவரை நார்த் இந்தியனா தண்ணி அழகா தான் பாருங்க. இந்த ரீல்ஸ் பண்றாங்க. இந்த ரீல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும். ஏறும்போது எப்படி இருக்கு அதுதான் மெயின். அழகா இருக்கு. பட் every penny. இதெல்லாம் நீ சத்தமாக பேசினா தான் கேட்கும். டைரக்ட்லி ஸோ இப்போ இங்கேருந்து எங்கே போகிறோம்? ஓ இஷ்டம் இல்லையா? எது மேலே? பொச்சு. அழகா க்யூட்டாக சொல்கிறீங்க. பொச்சு மேலே அடிக்கிறேன். ஸோ எவ்வளோமா? ஸோ எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டோம், அதை சொல்லணும். அது ஆப்வியஸ்லி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. பாருங்க நாங்கள் எல்லாருமே ட்ரெஸ் மாற்றிட்டோம். நான் பிங்க் கலர் மாற்றிட்டேன். ஐயா கருப்பு பாதி மண்டை தான் தெரியுது. பிங்க் கலர், பிளாக் கலர் அண்ட் ப்ரௌன் கலர் அண்ட் another black. ஆல் பிளாக்கி பீப்புள். ஸோ சத்தியமாக சொல்கிறேன், வியூ வேற லெவலில் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதே அளவுக்கு நாக்கு தள்ளிருச்சு மேலே ஏறி வரதுக்குள்ள. நான் என் புருஷனோட கையை பிடிச்சிட்டு தான் ஏறினேன். என் தம்பியும் என்னை இழுத்துட்டு தான் எல்லாம் மேலே வந்தாங்க. என்னால் சுத்தமாக ஏற முடியல. ஏன்னா நான் நடுவில் வாக்கிங்லாம் பண்ணுறதை நிப்பாட்டிட்டேன். லைட் கொஞ்சம் ஆன் ஆஃப் ஆகும். பிகாஸ் பயங்கரமா சரி சரி ஒரு பல்பு கொடுக்காத. ஐ மீன் லைட்டு கொஞ்சம் போகும். பிகாஸ் பயங்கரமா ஏன்னா எனக்கு பல்பு கொடுக்கறதுல இருக்கீங்க எல்லாருமே. ஓகே நாங்கள் கொஞ்சம் ஜங்கல்குள்ளே போயிட்டு இருக்கோம். அதனால தான் வேற லெவலில் இருக்கு. அங்கே பாருங்களேன். ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் வாங்கி தரடா. அங்க வாங்கி தரேன், அங்க வாங்கி தரேன், மேல வாங்கி தரேன், கீழே வாங்கி தரேன். எங்கேயுமே என் புருஷன் வாங்கி தரல. சாமியை பார்த்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி இது இன்ன வரைக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரல. நாங்க கிளம்பி 1 hour ஆச்சு. நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, இந்த வீடியோ இப்போ இங்கேயே முடிய போகுது. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் எல்லாரும் மறுபடியும் இன்னொரு லொக்கேஷன் போக போகிறோம். இன்னொரு கொஞ்ச நாள் கழிச்சு போவோம். அப்போ வந்து இன்னொரு வீடியோ போடுறோம். அது என்ன லொக்கேஷன், எங்கே போகிறோம், ஸ்டே எப்படி, பட்ஜெட் எப்படி, அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறோம். ஸோ அன்டில் தென் பாய் ஃப்ரம் we are 2 states and இது உங்க யாரு? ஹரியானி கப்பிள்ஸ். ஹரியானி கப்பிள்ஸ். யா பை சொல்லிருங்க vlog-க்கு. பை பை. ஹிந்தி கண்டென்ட் பை பை. ஆமா. Thank you for the promotion. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அப்புறம் அவங்கள ஒரு 3 பேர் பண்ணோம்னா நம்ம சீக்கிரமா 1 million ரீச் ஆயிடலாம். நெட்வொர்க் மார்க்கெட்டிங். யோ பை.